everyone, welcome back to our channel. வகுப்பு 1 பருவம் 1 கணக்கு தகவல் செயலாக்கம். ஹாய், இது யார் தெரியுமா? எங்க தாத்தா. அவர் எனக்கு நிறைய செடி வளர்க்குறதுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்துருக்காரு. எங்க தாத்தாவும் அப்படி தானே. இவங்க யார் தெரியுமா? எங்கள் பாட்டி. நாங்கள் சும்மா இருக்க நேரத்தில் சாயந்தரத்துலேயும் தூங்கும்போதும் நிறைய கதை சொல்லுவாங்க. இந்த கதையிலேருந்து நிறைய நல்லொழுக்கங்களை கற்றுக்கலாம். உங்கள் பாட்டியும் அப்படி தானே. எங்களுக்கு விசிறி விடுறாங்கள, அவங்க யார் தெரியுமா? எங்கள் அம்மா. அவங்க செம்ம ருசியாக டேஸ்டாக செம்ம குழம்பு சாதம்லாம் வச்சு எங்களுக்கு ஆசையாக ஊட்டி விடுவாங்க. உங்கள் அம்மாவும் அப்படித்தானே செய்கிறாங்கல்ல? எல்லா அம்மாவும் சூப்பர். இவர் யார் தெரியுமா? எங்கள் அப்பா. ஒரு எங்கள் மாடு கூட நாங்கள் பொங்கல் கொண்டாடும் போது எங்கள் கூடலாம் நிற்கிறார்ல. ஆமாம், எதுக்கும் பயப்படக்கூடாது அப்படி சொல்லி கொடுப்பாரு. உண்மையை செய்ய பயப்படக்கூடாது அப்படின்னு அப்பா சொல்லி தருவார். தைரியமாக இருக்க சொல்வார். எந்த தவறான விஷயங்களை கொண்டு பயப்படக்கூடாது, நேர்மையாக இருக்கணும் அப்படி சொல்லி கொடுப்பார்ல. அப்பானாவே சூப்பர். இவங்க யார் தெரியுமா? இவங்க தான் எங்கள் அத்தை. ஜாலியாக பேசுவாங்க. கோலம் போட எங்களுக்கு இப்போ தான் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அத்தை. இவங்க தான் அத்தை. இவங்க யார் தெரியுமா? இவங்க தான் எங்கள் மாமா. ஆமாம், ஜாலியாக கடைக்கெல்லாம் கூட்டிகிட்டு போவார். லாலிபப்பு, பலூனு எல்லாம் வாங்கி தருவார். வண்டியில் வச்சு ஜாலியாக சுற்றி காட்டுவார். ஊரில் எங்கே போனாலும் வண்டியில் ஏற்றிட்டு செம்ம ஜாலியாக கூப்பிட்டு போவார் மாமா. யார் கையை பிடிச்சி நடந்து வரேன் சொல்லுங்கள்? அவங்க தான் எங்கள் அக்கா. அவங்க கூட தான் நான் ஸ்கூலுக்கு போவேன். என்னை பத்திரமா பார்த்துப்பாங்க ஸ்கூலில். திருப்பி வீட்டுக்கு வரும்போது அழகாக என்னுடைய வகுப்புலேருந்து என்னை கூட்டிகிட்டு போவாங்க. ஆமாம், அக்கா. எஸ், வெரி குட் வெரி குட். நான் யாரை கைத்தட்டி கூப்பிட்டேன் சொல்லுங்கள்? என்னுடைய தம்பி தான். இந்த தம்பி வெரி குட். என் கூட நல்லா ஜாலியாக விளையாடுவான், பாட்டு பாடுவான், கதை கேட்பான். உங்கள் தம்பி அப்படி தானே செய்வான். சூப்பர். இது யார் சொல்லுங்க? தோட்டத்தில் என் கூட நின்று பேசிகிட்டு இருக்கிறது என்னுடைய தங்கை. என் கூடயே இருப்பா எப்பயுமே. எங்கள் பாப்பா கூட விளையாடுவா, எல்லாமே பண்ணுவா. நானும் எங்கள் பாப்பாவும் எங்கள் தம்பி எல்லாரும் சேர்ந்து நொண்டி விளையாடுவோம், ஐந்தாங்கல் விளையாடுவோம், அப்புறம் சோழி விளையாடுவோம், பல்லாங்குழி விளையாடுவோம். நீங்களும் விளையாடுவீங்களா ஜாலியாக உங்கள் பாப்பா கூட தம்பி கூடலாம்? சூப்பர். இங்கே யாரெல்லாம் நிற்கிறோம் சொல்லுங்கள்? தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா, அத்தை, மாமா, அப்புறம் அண்ணன், அக்காள், அப்புறம் தம்பி, தங்கை, நான் எல்லோரும் ஜாலியாக நின்றுட்டுருக்கோம். ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக தான் நிற்கிறோம். சூப்பர். உங்கள் வீட்லேயும் அப்படி ஃபோட்டோ எடுத்துருக்கீங்களா? ஜாலி. பார்த்தீங்களா எங்கள் வீட்டில் எத்தனை பேருன்ட்டு? அண்ணன், அக்காள், தம்பி, தங்கை, நான், தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா, அத்தை, மாமா எல்லாரும் சேர்ந்து மொத்தம் 11 பேர். இல்லை, உங்கள் வீட்டில் எத்தனை பேருன்னு எண்ணிட்டே வரீங்களா? நாளைக்கு எண்ணி சொல்லுங்கள். சூப்பர். Thank you for watching. Subscribe for more videos. Bye bye.